என் பேர் சீனிவாசமூர்த்தி. நான் ஒன்னலவாடி கிராமத்தில் விவசாயம் செய்து வளர்ந்து வருகிறேன். எனக்கு சொந்தமான பூர்வீக சொத்து எங்களுக்கு பாதிக்கப்பட்ட சொத்து 113 பார் 2Dயில் 10 சென்ட் நிலம் உண்டு. அந்த நிலத்தில் மேலே சுவாதி பள்ளிக்காரன் 20 வருஷத்துக்கு முன்னாடி என் மேலே ஆக்கிரமிப்பு பண்ண வரும்போது, ரோடுன்னு சொல்லி ஆக்கிரமிப்பு பண்ண வரும்போது அதில் நடைபாதை இருந்தது. நடைபாதையை 6 அடி மாட்டு வண்டி பாதையாக அரசாங்க ரெக்கார்டில் இருக்குது. அதை நாங்கள் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் 6 அடி விட்டோம். அதன் மேலே வழக்கு பதிவு செஞ்சு 152/2002 ஜட்ஜ்மெண்ட் ஆச்சு. வழக்கு எண் 152/2 152/2001 கேஸ் போட்டு 2002 ஜட்ஜ்மெண்ட் ஆச்சு. அதில் நிரந்தரமாக தீர்ப்பானது 6 அடி பொதுப்பாதை அதுக்கு மேலே எந்த இதுலேயும் அதுமாரி உள்ளே செல்லக்கூடாது என்று தீர்ப்பானை இருக்குது. அதன்படி அவங்க யாரும் நடைஞ்சல் பண்ணாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பக்கத்து லேண்டுக்காரங்க லேஅவுட் விற்று லேஅவுட் போட்டு வாங்குற பணம் வியாபாரிங்க நிலத்தை வாங்கி கொண்டு அந்த நிலத்தில் ரோடு வேணும் அவன் பொழைக்கிறதுக்காக அவங்க பொழைக்கிறதுக்காக என்னுடைய 6 அடி வண்டி பாதையை 20 அடி வேணும்னு சொல்லிட்டு அரசாங்க அதிகாரிகளுக்கு மனு கொடுத்து அதை அகலப்படுத்த வந்தாங்க. அதை நான் தடுக்கும்போது தாசில்தார் சம்மந்தப்பட்ட ரெவன்யூ அதிகாரியும் போலீஸ் அதிகாரிகளும் அந்த இடத்த அளக்க சொன்னாங்க. அளக்க வரும்போது அவங்க அளக்க வந்தவங்க மறுநாள் அளக்க போயிட்டாங்க. வழக்கில் சலன் கட்ட சொன்னாங்க. சலன் கட்டி 14/7/2021 சலன் கட்டினேன். சலன் கட்டினது இது வரைக்கும் அளக்க யாருமே வரல. இதன் சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்துருக்குறேன், சிஎம் செல்லுக்கு மனு கொடுத்துருக்குறேன், சப் கலெக்டர் சார் ஆட்சியருக்கு மனு கொடுத்துருக்குறேன், தாசில்தாருக்கும் மனு கொடுத்துருக்குறேன். தினமும் தாசில்தாரை போய் பார்க்குறது, HSஐ பார்க்குறது, சர்வேயரை பார்க்குறது, இது வரைக்கும் பார்த்துனே இருக்கிறேன்னு ஒழிய சர்வே டிபார்ட்மெண்ட்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்துக்கிட்டு என் இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அளக்கிறதுக்கு வரமாட்டான்றாங்க. சென்ற 10 நாளுக்கு முன்னாடி அழக வந்தாங்க. அழக வரும்போது அவங்க கல் கடிக்கலன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அது வரைக்கும் வரல. இதுக்கு முன்பு சமீபத்தில் 26ஆம் தேதி போலி நபர் காவல்துறையில் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு போலி நபர் சசிகுமார் என்றவர் அந்த இடத்த கல்லுங்கள்லாம் போட்டு முள்வேலியை போட்டு வச்சுருந்ததை இடித்து எல்லாமே பக்கத்தில் இருந்த லேண்டுக்காரங்களை கூப்பிட்டு எல்லாத்தையும் கல்லெல்லாம் ஒடிச்சு பிடுங்கி போட்டு கம்பியெல்லாம் பிடுங்கி ஓரம் கட்டிட்டு என் என் நிலத்தில் ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த தனியார் நபருக்கு எடுத்து கொடுக்க வர்றாங்க. அதனால் அதன் மீது நான் ASP அலுவலகத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். நானும் என் மகனும் 2 பேரும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அந்த ASP அதிகாரி அந்த மாதிரி சசிகுமார் என்றவர் காவல்துறையில் யாரும் இல்லை என்று எங்களுக்கு வாய் மூலமாக சொன்னாங்க. அதன்படி நாங்கள் மனு கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அதனால் நாங்கள் டெய்லியும் கேட்டு எங்களுக்கு சவிச்சு மனசு உடஞ்சி போனதுனால இப்போ புதிதாக வந்த சாராட்சியர் அவர்களை சந்தித்து இந்த மனு விசாரணைக்கு கொண்டு என்னுடைய நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணுறவங்கள நிப்பாட்டி எனக்கு என் சொத்தை என்னுடைய ஒப்படைக்கிறதுக்காக உதவி கேட்டு மனு கொடுக்க தக்க நடவடிக்கை அந்த போலீஸ் நபர் என்பவர் மீது யார் என்று கண்டு அவர் மேல் அழைத்து அவர் மேல் நடவடிக்கை எடுத்து என் சொத்தை பாதுகாத்து கொடுக்க கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி.